Hello guys, welcome back to our channel Tamil FT Square. So இன்னைக்கு நம்ம சென்னையில இருந்து ஊருக்கு போற வழியில மதுரையில வந்திருந்தோம். ஸோ மதுரையில வந்து இறங்கணும்னா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாப்ல தான் வந்து இறங்கணும். ஸோ அப்படியே மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே பஸ் ஸ்டாண்ட் வெளியே வந்து பார்த்தா நம்ம சாப்பிட வந்த இடம் தான் வந்து அச்சயாஸ்ங்கிற ஹோட்டல் இருக்குது. அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. நீங்கள் அப்படியே மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாப் வெளியே வந்தீங்கனாலே அப்படியே ஆப்போசிட்லேயே வந்து உங்களுக்கு வரிசையாக ஹோட்டல்ஸ் இருக்கும். அதில் வந்து இது வந்து நல்ல பெரிய போர்டு வச்சுருப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா அச்சயாஸ். இது வந்து ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட். ஸோ இங்கே தான் நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு வந்திருந்தோம். ஸோ நான் அப்படியே கடை உள்ளே வந்தாச்சு. உள்ளே பார்த்திங்கன்னா ஆம்பியன்ஸ் வந்து நல்லாவே இருந்தது. ஒரு 50 பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி டேபிள் சேர்ஸ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அண்டு டீசெண்டாக இருந்தது. ஸோ நம்ம வந்து உள்ளே வந்துட்டு என்ன ஆர்டர் பண்ணோன்னா ஒரு பூரி ஆர்டர் பண்ணோம். ஸோ பூரி வித் வடையோடு ஆர்டர் பண்ணோம். அது கூட வந்து மசாலா கிழங்கு மசாலா ஒன்று, அப்புறம் சட்னி கொடுத்தாங்க. ஸோ வடையும் வந்து டீசெண்டாக இருந்தது. நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. அண்டு நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்தது. பூரி நல்லா சூடாக நல்லா பஃப்னு இருந்தது. ஸோ நான் அப்படியே அந்த பூரியை வந்து எடுத்து அந்த கிழங்கோடு சேர்த்து அந்த கிழங்க மேலாப்பில் அப்படியே ஊற்றிட்டு அதோடு அப்படியே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நல்லாவே இருந்தது. நல்லா சூடாக இருந்தது. ஸோ பார்க்கவே நல்லா இருந்தது. இந்த வடையும் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. ஸோ இட்ஸ் குட். நெக்ஸ்ட் அப்படியே சாப்பிட ஆரம்பித்தோம். ஸோ அந்த பூரி வித்து கிழங்கோட மசாலாவோட சேர்த்து சாப்பிட்டோம். ஸோ பூரி நல்லாவே இருந்தது. நல்லா ஸ்மூத்தாக இருந்தது அண்ட் நல்லா சூடாகவே இருந்தது. ஸோ அவங்க நல்லா உடனே கொண்டு வந்துட்டாங்க. எல்லாமே ஃபாஸ்ட்டாக டெலிவர் பண்ணுறாங்க. அண்ட் சட்னி அந்த இதுவும் சேர்த்து சாப்பிட்டோம். மசாலாவோட சேர்த்து சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. அண்டு மச் குட். இது வந்து 4 out of 5 கொடுக்கலாம். அண்டு வடைக்கு வந்து நல்லாவே கிறிஸ்பியாக இருந்தது. உள்ளே நல்லா வெந்திருந்தது. ஸோ வடைக்கு கண்டிப்பாக 5 out of 5 கொடுப்பேன். அண்ட் சட்னியோட சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக இங்கே நீங்கள் மதுரை வந்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இந்த ஹோட்டல் நீங்கள் வந்து கண்டிப்பாக பூரி வித் வடை ட்ரை பண்ணலாம். ஸோ நல்லாவே இருந்தது. ஸோ அது கூடவே 3 வகையான சட்னி வச்சுருந்தாங்க. தக்காளி சட்னி, புதினா சட்னி அண்ட் தேங்காய் சட்னி எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம பூரி சாப்பிட்டு முடிச்சாச்சு. அந்த கூடவே கேசரியும் கொடுத்துருந்தாங்க. ஸ்வீட்டும் நல்லா இருந்தது. ரொம்ப ஸ்வீட் இல்லாமல் அதுதான் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஆர்டர் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு ரவா தோசை. ரவா தோசையும் நல்லா டீசெண்டாகவே இருந்தது. பெருசாக இருந்தது. அது கூட வந்து 3 வகையான சட்னி வச்சுட்டாங்க. அந்த சட்னி அந்த இது அப்படியே நம்ம பக்கத்துலேயே வச்சுட்டு போயிட்டாங்க. அது கூட சாம்பாரும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த சாம்பார் அப்படியே தோசைக்கு மேலே ஊற்றினோம். சாம்பார் வந்து கொஞ்சம் நல்லா கட்டியாக இருந்தது. சில இதில் தண்ணியாக இருக்கும், பட் கட்டியாகவே இருந்தது. அண்ட் அப்படியே மசாலா அந்த ரவா தோசையை வந்து அப்படியே சாப்பிட ஆரம்பித்தோம். ரவா தோசையும் சூப்பராக இருந்தது. நல்லாவே இந்த சாம்பார் கூட சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்தது. அண்ட் அந்த 3 வகையான சட்னியை வந்து ஒன்றா வந்து நம்ம டேஸ்ட் பண்ண ஆரம்பித்தோம். அதுவும் வந்து பட் சாம்பார் சூப்பராக இருந்தது கைஸ். சாம்பார் வந்து வேறு லெவல். அது இன்னும் கொஞ்சம் நான் ஊற்றி சாப்பிட்டேன். ஃபுல்லாகவே ஊற்றி சாப்பிட்டேன். நல்லாவே இருந்தது. அண்டு சட்னியும் வந்து செம்மையாக இருந்தது. ஸோ மஸ்ட்டு ட்ரை. இங்கே வந்து நீங்கள் ஒரு வெஜ் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மதுரைக்கு ஆப்போசிட்டில் இருக்க அந்த அச்சயாஸில் வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ இது பியூர்லி வெஜ். அதனால் உங்களுக்கு இந்த வெஜ் ஐட்டம்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ புதினா சட்னி எல்லாமே, தக்காளி சட்னி எல்லாமே நல்லா இருந்தது. அந்த ரவா தோசை கூட சாப்பிடும்போது அருமையாக இருந்தது. கண்டிப்பாக இந்த ரவா தோசைக்கு வந்து 5 out of 5 கொடுப்பேன். ஸோ அதுக்கு தகுதியான ஒரு தான். கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ரவா தோசை வந்து வித் சட்னி வடையோடு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நம்ம எல்லாமே சாப்பிட்டுட்டு பில் வந்துச்சு. ஸோ பொங்கல்னு போட்டுருங்க. அது வந்து பூரி, அது வந்து 52. வடை சாப்பிட்னா அது 14 அண்ட் ரவா தோசை 52. டோட்டலாக வந்து 125 வந்துருந்தது நமக்கு பிரேக்ஃபாஸ்ட். ஸோ நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. திரும்ப மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாப் உள்ளே வந்துட்டோம். ஸோ உள்ளே வந்து நம்ம டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்த இடம் தான் பார்த்திங்கன்னா டான் டீ. உள்ளே வந்தோடனே நீங்கள் வாசலே இருக்கும். எல்லாருமே அங்கே நிறைய பேர் குடிச்சிட்ருப்பாங்க. டீ 13, பால் 13 அண்ட் காஃபி 14. நம்ம வாங்கின டீ 13 ரூபா. ஸோ டோக்கனை வாங்கிட்டு நான் அப்படியே போய் அண்ணன்ட்ட கொடுத்தோம். ஸோ அண்ணா வந்து டீயை கொடுத்தாரு. நான் மதுரைக்கு எப்போ வந்தாலுமே டீ இங்கே தான் சாப்பிடுவேன். ஸோ டீ வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாப் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணுங்கள். நல்ல சுட சுட நல்ல கெட்டியான
நல்ல பாலில் டீ நல்ல வாசமாக போட்டு கொடுப்பாங்க. நம்ம அப்படியே சாப்பிட்டு நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. ஸோ தட்ஸ் ஆல் ஃபார் த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், சியர்ஸ், ஹேவ் a great day. பாய்.